ஹே ஆல் நம்ம இன்றைக்கி நம்மளோட ஒயிட் ஹோமர் பிஜன்ஸோடைய அப்டேட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். மேலுக்கு வந்து கால் உடஞ்சிச்சு. ஸோ எல்லா மேலுமே அந்த மேல் டிஸ்டர்ப் பண்ணிச்சு. அதில் ஒழுங்காக ப்ரீடிங் கூட பண்ண முடியல. ஸோ அதனால் இந்த மேல் வந்து நம்ம இன்றைக்கி ப்ரீட் பண்ண போதில்லை. இது வந்து பண்ணால் தனியாக நான் செப்பரேட் பண்ணிவிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன் அது கால் எந்த அளவுக்கு உடஞ்சி போயிருக்குன்ட்டு. இந்த வந்து நம்ம லாஸ்ட் டைம் லெட்டர் எடுத்திருந்த சிக்ஸ் 2 சிக்ஸ் இருக்குது நம்மகிட்ட. மொத்தம் ஒயிட் ஹோமர் சிக்ஸ் லாஸ்ட் டைம் எடுத்தது. சீரியஸாக சொல்லலாம் செம குவாலிட்டி. இது வந்து நம்ம புதுசாக ஒயிட் ஹோமர் ஃபீமேலுக்கு போட்டிருக்கேன். மேல் இந்த 2 ஃபேன்சி பேர்ட் இருக்குது பார்த்தியா. சீரியஸாக சொல்லணும்னா அந்த மேல் கால் உடைஞ்சது காரணமே இந்த பேர்ட் தாங்க. இது ரெண்டுமே மேல் ஃபேன்சி. பட் ஆனால் இதுங்க ரெண்டும் பேர் ஆகிட்டு ஒரு மாதிரி செம்மையாக டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்குங்க. கேஜில் இருக்க எல்லா பேர்ட்ஸையும் டிஸ்டர்ப் பண்ணுறது லைக் அது போல். இதனால தான் நான் ஃபேன்சி பேர்டே கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக பேர் பண்ணியிருக்க பேர்ட் சொன்னேன் இல்லையா. இது வந்து பேர் பண்ண ஒரு 2-3 டேஸ்லேயே எக்லே பண்ணிடுச்சு. இப்போ நான் ஒரு 2 டேஸ் முன்னாடி பார்த்துன்னு நினைக்கிறேன். ஒரு சிக் மட்டும் பொறிச்சிருந்தது. பட் ஆனால் இன்றைக்கி 2 சிக்குமே பொறிச்சிருந்தது. ஒயிட் ஹோமர் பொறுத்த வரைக்கும் என்னோட சிக் அதுங்க சூப்பராக காப்பாற்றுங்க. உங்களுக்கு ஒயிட் ஹோமர் மேலே பற்றின வீடியோ அப்படி இல்லாட்டி ஃபேன்சி மேலோட அப்டேட் என்னன்ட்டு உங்களுக்கு வேணும்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணுறேன். பாய்.